ஹலோ விவோஸ், இந்த 2020ஆம் ஆண்டு பல சினிமா பிரபலங்களோட மரணங்கள் அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு. சினிமா துறையை சேர்ந்தவங்க மட்டும் இறக்குறதுன்னு பார்த்தாம அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்களும் சில பேர் மரணம் அடைஞ்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு பாடகியோட மகன் இறந்து போயிருக்காரு. அந்த விஷயம் பாலிவுட் சினிமாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பிரபல பாலிவுட் பின்னணி பாடகி தான் அனுராதா பட்வால். இவங்க பாலிவுட் சினிமாவில் ஒரு சிறந்த பாடகி. சமீபத்தில் தான் இவங்களுக்கு பத்மஸ்ரீ விருதும் கிடைச்சது. இவங்களோட கணவர் தான் அருண் பட்வால். இவரும் பாலிவுட் சினிமாவில் ஒரு பிரபலமான பாடகர் தான். பாடலுக்காக பல விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. இந்த கொரோனா காலகட்டங்களில் ஒட்டுமொத்த குடும்பமே திரைத்துறை பக்கம் தலை காட்டாமல் வீட்டில் தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் இவங்களோட குடும்பத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. சமீபத்தில் பாடகி அனுராதா பட்வாலோட மகன் ஆதித்யா பட்வாலுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அவரை மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அவருக்கு தீவிரமான சிகிச்சையும் கொடுக்கப்பட்டு வந்தது. கொஞ்சம் உடலில் முன்னேற்றம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா மருத்துவமனை நிர்வாகம் அவரை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்து சில நாட்கள் ஓய்வு எடுத்துட்டு வந்தார். ஆனால் அவரோட உடல்நிலை திடீர்னு மேலும் மோசமடைய ஆரம்பிச்சது. திரும்பவும் மருத்துவமனையில் போய் சேர்த்திருக்காங்க. அவரோட உடல்நிலை ரொம்பவே மோசமாக சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்தும் போயிட்டாரு. ஆதித்யா பட்வாலும் பாலிவுட் சினிமாவில் ஒரு பிரபலமான இசையமைப்பாளர் தான். பல திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. சமீபத்தில் தான் ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சு முடித்தார். இந்த நிலையில் இவர் இறந்து போன விஷயம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பாலிவுட்டில் இருக்கக்கூடிய சில திரைப்பிரபலங்கள் இவரோட இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய சில பாடகிகள் கூட அவரோட மகன் இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலையும் சோசியல் மீடியா மூலமாக தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி 2020ஆம் ஆண்டு முக்கியமான சினிமா பிரபலங்களோட வீட்டில் மரண செய்திகள் அதிகரிச்சுட்டு வர்றதுனால ஒட்டுமொத்த திரையுலகமே அதிர்ச்சியில் மூழ்கி போயிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.